ரிவர் ஆக்சஸ் ப்ராப்பர்ட்டி. நம்ம அதிரப்பள்ளியில இந்த மாதிரி ரிவருக்கு நடுவுல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஃபாரஸ்ட்டுக்குள்ள பட்டாசா, அதுவும் இன்னும் பட்ஜெட்டுக்குள்ள. எங்கேயும் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ரூம்ஸை காமிச்சிடுறேன். என்ட்ரன்ஸ்ல நல்ல பெரிய லிவிங் ரூமோட திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்கு வார்ட்ரோபும், உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு 3+2 சீட்டர் சோஃபாவோட டிவி வித் டைனிங் டேபிள் ஒரு டீசென்ட்டான லிவிங் ரூம் கொடுத்திருந்தாங்க. பெட்ரூம் சைஸ் நல்ல காம்பாக்டா இருந்தாலுமே அது கூடவே நல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிளும், நல்ல பெரிய குயின் சைஸ் டபுள் காட் வித் மெமரி ஃபோம் மேட்ரஸோட ஏர் கண்டிஷனர் ஃபெசிலிட்டியோட சூப்பரா இருந்துச்சுங்க. அது முக்கியமான விஷயம், பாத்ரூம் வந்து ரொம்ப நீட் அண்ட் கிளீனா இருந்துச்சு. பாத்ரூம்ல ட்ரை ஏரியா வெட் ஏரியா பிரிச்சு ரொம்ப சூப்பரா கொடுத்திருந்தாங்க. அண்ட் ரெசார்ட்டோட அமினிட்டிஸ் பொறுத்தளவு ரூமோட பால்கனில இருந்து பார்த்தா பிரெத் டேக்கிங் வியூ, ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு கார்டனும், அதை தாண்டி பாத்தீங்கன்னா ரிவர் ஃப்ரண்ட்டும், கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ற மாதிரி முயல குருவி லவ் பேர்ட்ஸ் பெட் அனிமல்ஸும். நீங்க குரூப் டிராவலரா போனீங்கன்னா ரிவர் ஒட்டி உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு சீட்டிங் ஸ்பேஸும், பசங்கள பூஜை போட்டு என்ஜாய் பண்றதுக்கு ரிவர் ஃப்ரண்ட்ல ஒரு குடியில அது பக்கத்துல பெரிய ஃபயர் கேம்ப் ஏரியாவும். நீங்க அட்வென்ச்சரஸா தங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்க கிட்ட ரெகுலர் டீலக்ஸ் ரூம்ஸ் இல்லாம சூப்பரான வுட் ஹவுஸும் அவைலபிளா இருக்குங்க. ப்ராப்பர்ட்டிக்குள்ளே லிச்சி மரம், பலாப்பழ மரம், அத்திப்பழ மரம்னு நல்ல நேச்சருக்குள்ளே தங்குற ஒரு ஃபீல் கிடைக்குங்க. உங்களோட டைனிங் ஏரியா ரிவர் ஃப்ரண்ட்ல இருக்கறங்காட்டி இந்த ஆத்தர் வச்சுக்கிட்டே சாப்பிடுற மாதிரி அவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்குங்க. ஃபுட் பொறுத்தளவுக்கு எல்லாமே கேரளா ஃபுட் தான். நாங்க போயிருந்தப்ப புட்டு, கடலைக்கறி, உப்புமா அண்ட் வாட்டர்மெலன் வித் டீயோட கொடுத்திருந்தாங்க. ஃபுட் சும்மா டேஸ்ட் வேற லெவலுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கொலாப்புட்ட நான் சாப்பிட்டதே இல்ல. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்க வெஹிக்கிள் உங்க ரூம் பக்கத்துல நிறுத்திக்கல, நீங்க ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்காது. அப்புறம் நீங்க உங்க பட்ஜெட்டுக்குள்ள அதிரப்பள்ளியில ஒரு ரிவர் ஆக்சஸ் ப்ராப்பர்ட்டி தெரியுதுன்னு இந்த ரீல மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. போற நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ரெசார்ட்டோட நேம் பெத்தானியா ரெசார்ட்ஸ் ஃப்ரம் அதிரப்பள்ளி. அண்ட் நம்ம பேஜ் ஃபாலோ பண்றவங்களுக்கு ஃபுட் அண்ட் ஸ்டே எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு ரிவர் ஆக்சஸ் ப்ராப்பர்ட்டிங்க. மான்சூன் சீசன் தவிர எந்த சீசன் வந்தாலும் நீங்க ரிவருக்குள்ள இறங்கி போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு தரமான ரெசார்ட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பட்ஜெட் ரொம்ப கம்மி. நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸ்க்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அவ்வளவுதான், போயிட்டு வாங்க.